அன்னைக்கு படுத்தாங்க. யூனிவர்சிட்டி முடிஞ்சு ஈவினிங் டைமில் நடந்து வந்துட்டு அந்த டைமில் பார்த்தோம்னு சொன்னால் சூரியன் மறைய டைமுங்க. அதாவது 4:30 5 மணி 5 ஆயிடுச்சிங்க. வேறு லெவலில் நடந்து வந்துட்டீங்க. பார்த்தோம்னு சொல்லி நாங்கள் ஹாஸ்டலுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு ரோடுன்னு போகுதுங்க. ரோட்டுக்குள்ளே பார்த்தோம்னு சொன்னால் வேறு லெவலில் சூரியன் மறைஞ்சிருந்தீங்க. என்னடா சூரியன் மறைந்த வேறு லெவல் கேட்டீங்கன்னு சொன்னாங்க. இல்லைங்க, டிக்டாக் இன்ஸ்டாகிராம்லாம் வேறு லெவலில் சூரிய மறைத்தில் போட்டு வேறு லெவலில் லைக் வாங்கியிருப்பாங்க, வேறு லெவலில் கொண்டாந்து வந்துருக்கீங்க. அதே மாதிரி வேறு லெவலில் அந்த டிக்டாக் இன்ஸ்டாகிராமில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுங்க அந்த சூரிய மறைத காட்சி. அப்படியே போய் சின்னதாக ஒரு பிளாக் நடத்தாங்க, வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஆகவே இந்த உடைய பார்த்துட்டு நீங்கள் சூரியன் மறையும் போது இப்படி பார்த்து ரசிக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.